வெல்கம் டு Buttonset. இந்த வீடியோவில் நம்ம Realme Buds Wireless 2ல ஸ்பீக்கர் செக்ஷனை டிஸ்அசெம்பிள் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Realme Buds Wireless 2 டிஸ்அசெம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கான்டாக்ட் கிளீனர் ஸ்ப்ரேவை இன்ஜெக்ட் பண்ணிக்கங்க. இப்போது ஸ்பீக்கர் செக்ஷனை டிஸ்அசெம்பிள் பண்ணிவிட்டு கேபிள் ரெண்டையுமே கட் பண்ணிடுங்க. இந்த கேபிளுடைய கலர் கோடிங் க்ரீன் அண்டு ஒயிட். இப்போது இந்த ஸ்பீக்கருடைய பாட்டம் கேப்பை டோட்டலாக என்க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பிளாக் கலர் ஷீல்டை நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிக்கங்க. நான் எப்போவுமே அந்த கேபிள்ஸு, அதாவது ஆடியோ கேபிள் வெளியில் வந்திருக்கும், அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரி மேலே எடுத்துக்கங்க இந்த பிளாஸ்டிக்கை. அதுக்கப்புறம் ஏதாவது பிளேயர், ஏதாவது கட்டிங் பிளேயர் மாதிரி வச்சு ப்ராப்பராக மெல்லமாக வெளியில் எடுங்க. ஏன்னா இதில் க்ளூ அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்போது இதில் ஏதாவது சென்சாருடைய ஸ்ட்ரிப்ஸு அப்ளை ஆகிருந்துச்சு அப்படின்னா அது பிஞ்சிட்டு வெளியில் வந்துடும். இப்போது ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கேபிளை வெளியில் எடுத்துக்குங்க. டோட்டலாக கேபிள் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து முடித்ததுக்கப்புறம் பேக் ஷீல்டை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணணும். அதாவது இது இந்த ஏரியாவில் தான் சென்சார் இருக்கும். இந்த சென்சாருடைய பேக் ஷீல்டை நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போது இதுதான் ஹால் சென்சார். Realme Buds Wireless 2 சென்சார் இது தான். இதில் மேலே 2 பாயிண்ட் இருக்கும். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, சென்சாரை இதுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு இந்த 2 பாயிண்ட்டை மெல்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 2 பாயிண்ட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த பாயிண்ட்ஸை ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ஷார்ப் எட்ஜ் இருந்தால் தான் இந்த பாயிண்ட்ஸை ரிமூவ் பண்ண முடியும். பட் அதே ஷார்ப் எட்ஜ் உள்ளே இருக்கக்கூடிய மைக்ரோ காம்பனன்ட்ஸை டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக வெளியில் எடுத்துகிட்டு ஏதாவது ஃப்ளாட் சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய மெட்டலை பேக் சைடில் வச்சு நீங்கள் அதை வெளியில் எடுத்துருங்க. இப்போ நான் யூஸ் பண்ண அந்த ஷார்ப் எட்ஜில் ஸ்ட்ரிப்பை அப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் மெட்டீரியலில் இதை அழகாக அப்படியே தோசை எடுக்கிற மாதிரி வெளியில் எடுத்து விட்ருங்க. ஸோ இப்போ டோட்டலாக எடுத்தாச்சு சென்சாரை. ஆனால் இந்த இடத்துல ANC மைக் ஃபுல்லாக ஷீல்டு பண்ணியிருப்பாங்க க்ளூவில். ஸோ இந்த மாதிரி அந்த மைக்கோடைய கார்னர் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து விட்ருவோம். ஆக்சுவலாக ஷார்ப் எட்ஜ் டூல்ஸ் இதில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா மைக்கு உள்ளே இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவரில் தான் ஷீல்டு பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு பாயிண்டில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த மைக்கை அப்படியே நம்பி வெளியில் எடுத்துருங்க. இப்போது மைக்கையும் வெளியில் எடுத்தாச்சு, சென்சாரையும் வெளியில் எடுத்தாச்சு. தென் இப்போது சென்சாரை நம்ம லைட்டாக இந்த வழியால் உள்ளே ப்ரெஸ் பண்ணி வெளியில் அனுப்பணும். அவ்வளோதான். இப்போ டோட்டலாக நீங்கள் சென்சார் ஸ்ட்ரிப்பை வெளியில் எடுத்தாச்சு. இதுதான் இதோடைய சென்சார் ப்ளஸ் ANC ஸ்ட்ரிப்பு. இதோடைய ஒயரிங் டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் சைடு Realme Buds Wireless 2ல் மொத்தம் 2 ஸ்பீக்கர் இருக்கும். இந்த 2 ஸ்பீக்கர்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு சைடு சென்சார் ப்ளஸ் ANC இருக்கும், அனதர் சைடு ஒன்லி ANC மட்டும்தான் இருக்கும். இந்த ANC லைனை ஓப்பன் பண்ணுறது சேம் ப்ரொசீஜர் தான். ரெண்டுக்குமே ஆடியோ லைனுக்கு ஒரே கலர் கோடிங் தான், க்ரீன் அண்டு ஒயிட். இப்போது இந்த பிளாக் கலர் ஷீல்டை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த சேம் ப்ராசஸ் தான். பிளாக் கலர் ஷீல்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மைக் செக்ஷனை மட்டும் வெளியில் எடுக்கணும். சில டைம் இந்த பிளாக் கலர் ஷீல்டு எடுக்க முடியாது. இது எடுக்க முடியாதனால கார்னரில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்பீக்கர் ப்ளேஸ் பண்ணக்கூடிய ஏரியாலாம் டேமேஜ் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி வரல உங்களுக்கு அப்படின்னா இமீடியட்டாக அந்த பிளேயர் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இந்த பிளேயர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலயமா இதை சீக்கிரமாக வெளியில் எடுத்துடலாம். எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக பார்த்து எடுங்க. இப்போது என்டையர் ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த கேபிளை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு அடுத்து மைக் செக்ஷனை ஃப்ரீ பண்ணி விட்ருவோம். இப்போ டோட்டலாக கேபிள் வெளியில் எடுத்தாச்சு. மைக்கு, ஸோ மைக்கில் ஒயிட் கலர் க்ளூ அப்ளை பண்ணியிருப்பாங்க. இந்த மைக்கோடைய கார்னர் எல்லாத்துலேயுமே நம்ம ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு அந்த மைக்கை மட்டும் லைட்டாக வெளியில் எடுத்து விட்டுறலாம். இப்போ மைக்கை ஃப்ரீ பண்ணியாச்சு. இப்போ உள்ளே இப்போ இருக்கக்கூடிய PCB செக்ஷனை நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த PCBயும் உள்ளே ஒரு ஒயிட் கலர் க்ளூவில் பேஸ்ட்டு பண்ணி பாட்டமில் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் நான் இந்த டிவைஸை டிஸ்அசெம்பிள் பண்ணும்பொழுது ஒரு ANC லைனை கட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு ANC லைனை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரெக்கவரே பண்ண முடியாமலாம் இல்லை, ரெக்கவர் பண்ணிடலாம். பட் மேனுவலாக நம்ம சால்டர் பண்ணணும். ஸோ இந்த ஸ்ட்ரிப்போடைய பேஸை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு
தென் இந்த மைக்கை வந்து வெளியில் எடுங்க. மைக்கை எடுக்கும் பொழுது உங்களுக்கு மைக் வரல அப்படின்னா தயவுசெய்து இழுத்துறாதீங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரிப்பு எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்கும். இப்போது 2 சைடுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. சால்ட்ரிங் ப்ராசஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய க்ளூ எல்லாமே பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அசம்பிள் பண்ணும் பொழுது இதில் இருக்கக்கூடிய க்ளூ வந்து உங்களுக்கு அசம்பிளிங்களுடைய பர்ஃபெக்ஷனை வந்து குறைச்சிரும். அதனால் மேக்ஸிமம் எல்லா க்ளூவையும் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. முடிஞ்சால் கான்டாக்ட் கிளீனர் ஸ்ப்ரேவை அப்ளை பண்ணி டோட்டலாக வந்து வாஷ் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பட்டன் செட். இதில் பேசுகிற நேரத்துக்கு 2 ஹெட்செட் பண்ணியிருப்பேன்.